ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு அபீஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சுவையான ஓமப்பொடி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: 1 கப் கடலை மாவு எடுத்துக்கலாம், 1/4 கப்பு அரிசி மாவு எடுத்துக்கலாம், உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் ஓமம், அப்புறம் பட்டர் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் ஓமம் சேர்த்துக்கலாம். ஓமம் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சதுக்கப்புறம் அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த தண்ணி தான் நம்ம மாவு பிசைகிறதுக்கு எடுத்துக்கிற போகிறோம். இப்போ ஒரு பவுலில் 1 கப் கடலை மாவு எடுத்துக்கலாம், 1/4 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்குவோம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட பட்டர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கலருக்காக மஞ்சள் தூள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஓம தண்ணியை ஊற்றி நல்லா மாவு பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போது பேனில் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா காயட்டும். இந்த மாதிரி சின்ன துளை இருக்க உலக்காய் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை சேர்த்து புளிய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட் டைம் புளியறப்போ நல்லா அந்த எண்ணெய் மேலே அடிக்கும். அதனால் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறவங்க நல்லா கையை மேலே உயர்த்தி வச்சுட்டு பிடிங்க. இப்போ நல்லா சுற்றி புழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு இது நல்லா உடையாமல் வந்துருச்சு. இப்போது கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை சேர்த்ததும் தெரிக்கும். ஸோ ஒரு லிட் வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா குட்டி குட்டியாக உடச்சி போட்டுக்கலாம். இந்த ரெசிபி குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் நீங்கள் வீட்டிலையே செஞ்சு பாருங்கள். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். அண்ட் உங்களோட அந்த ஒப்பீனியனை இந்த கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஓமப்பொடி ரெடி ஆயிருச்சு.